வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இருக்கிறத தவிர மீதி எல்லாத்து மேலேயும் ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால நம்மக்கிட்ட இருக்க ஒரு பொருளோ ஒரு உறவோ அதோட வேல்யூவை உணராமலே போயிடுறோம். நம்மளுக்கு பிடிச்சதும் கிடைக்காம கிடைச்சதும் பிடிக்காம கடைசியில் வாழ்க்கையே பிடிக்காம போயிடுது. வாழ்க்கையில் நம்மக்கிட்ட என்ன இருக்குதுன்னு நினச்சி வாழ்கிறது தான் வாழ்க்கை. அதனால நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம எண்ணத்தில் கொண்டு வருவோம். நம்ம எண்ணங்கள் தான் நமக்கு அழகிய வாழ்க்கையை தரும். நம்மளோட சந்தோஷம் எப்போவுமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த ஒரு லைஃப் வாழ்கிறதுக்கு தானே தவிர கிடைக்காத நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கிறதுக்கு இல்லை. வாழ்க்கையில் அடுத்த நொடி என்ன ஆச்சரியங்கள் காத்துட்ருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இருக்கிற இந்த நொடியை சந்தோஷமாக வாழ்வோம்.